خلافت احمدیہ، خلافت احمدیہ، حضرت خلیفۃ المسیح الخامس، حضرت خلیفۃ المسیح الخامس، جماعت احمدیہ عالمگیر، جماعت احمدیہ عالمگیر، مجلس خدام الاحمدیہ یو کے، مجلس خدام الاحمدیہ یو کے، نعرہ تکبیر۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ راحیل احمد صاحب تلاوت، السلام علیکم ورحمۃ اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأوفوا بعهد الله إذا عاهدتم، ولا تنقضوا الأيمان بعد توكيدها، وقد جعلتم الله عليكم كفيلا، إن الله يعلم ما تفعلون. ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة أنكاثا، تتخذون أيمانكم دخلا بينكم أن تكون أمة هي أربى من أمة، إنما يبلوكم الله به، وليبينن لكم يوم القيامة ما كنتم فيه تختلفون. ترجمہ تنزیل احمد صاحب۔ تنزیل احمد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔
சூரா அன்னஹலுடைய 92-93 இரண்டு வசனங்கள் இப்பொழுது உங்கள் முன் ஓதப்பட்டன. அவற்றின் மொழியாக்கம்: விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் மேன்மேலும் கருணை காட்டுபவனுமாகிய அல்லாஹின் பெயரால். மேலும் அல்லாஹ்விடம் நீங்கள் செய்திருக்கும் உடன்படிக்கை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ்வை உங்கள் பொறுப்பாளியாக்கி சத்தியங்களை உறுதிப்படுத்திய பின்னர் அவற்றை முறிக்காதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிகின்றான். தான் நூற்ற நூல் வலுவடைந்த பின்னர் அதனை வெட்டி துண்டு துண்டாக்கிய பெண்ணை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். இவ்வாறே ஒரு சமுதாயம் இன்னொரு சமுதாயத்தை விட வலுவடைந்துவிடும் என்ற அச்சத்தினால் ஏமாற்றும் வழியாக உங்கள் ஆணைகளை உங்களுக்கிடையே பயன்படுத்தாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் அவற்றை கொண்டு உங்களை சோதிக்கிறான். மேலும் அவன் மறுமை நாளில் நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தவற்றை உங்களுக்கு தெளிவாக்குவான். ஜஸாகுமுல்லாஹ். أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا Abduhu wa Rasoolu. I bear witness that there is none worthy of worship. There is none worthy of worship except Allah. He is one and has no partner. And I bear witness that Muhammad sallallahu alaihi wasallam is his servant and messenger. I solemnly pledge that I shall always be ready to sacrifice my life, wealth, time, and honor for the sake of my faith, country, and nation. Likewise, I shall be ready to offer any sacrifice for guarding the institution of Khilafat-e Ahmadiyya. Moreover, I shall deem it essential to abide by any ma'roof decision made by Khalifatul Masih. Inshallah. You sit down. جاذب چیمہ نظم السلام علیکم ورحمۃ اللہ کلام حضرت مسیح موعود علیہ الصلاۃ والسلام جو خاک میں ملے اسے ملتا ہے آشنا جو خاک میں ملے اسے ملتا ہے آشنا
آزمانے والے یہ نسخہ بھی آزما, عاشق جو ہیں وہ یار کو مر مر کے پاتے ہیں, عاشق جو ہیں کے پاتے ہیں, جب مر گئے تو اس کی طرف کھینچے جاتے ہیں, زندہ وہی ہے جو خدا کے قریب ہیں, زندہ وہی ہیں جو کہ خدا کے قریب ہیں, مقبول بن کے اس سے عزیز و حبیب ہیں, تقویٰ یہی ہے یارو کہ نخوت کو چھوڑ دو, تقویٰ یہی ہے یارو کہ نخوت کو چھوڑ دو, کبر و غرور و بخل کی عادت کو چھوڑ دو, کبر و غرور و بخل کی عادت کو چھوڑ دو, جو خاک میں ملے اسے ملتا ہے آشنا, اے آزمانے والے یہ نسخہ بھی آزما. انگلش ٹرانسلیشن عبدالغالب خان. گلمریاکم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ஹஜரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எழுதிய கவிதை வரிகளின் ஆங்கில மொழியாக்கம். எவர் மண்ணில் கலந்து விடுகிறாரோ அவருக்கு அந்த அன்பன் கிடைக்கிறான். சோதித்து பார்ப்பவரே இந்த குறிப்பையும் பரிசோதித்து பாரும். நேசர்கள் பன்முறை மரணித்தே அன்பிற்குரியவனை பெறுகிறார்கள். மரணித்த பிறகு அவன்பாலே ஏற்கப்படுகிறார்கள். இறைவனுக்கு நெருக்கமானவர்களாகவும் அவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவனுக்கு அன்பர்களாகவும் பிரியமானவர்களாகவும் இருப்பவர்களே உயிருடன் இருப்பவர்கள். அன்பர்களே,
காழ்ப்புணர்ச்சி, ஆணவம், செருக்கு, கருமித்தனம் ஆகிய பழக்கங்களை விட்டுவிடுங்கள். இதுவே இறையச்சமாகும். ஜஸாகுமுல்லாஹ். சதர் குத்தாமுல் அஹமதியா இஜ்திமா அறிக்கை வாசிப்பார்கள். அல்லாஹ்னருளினால் நாம் இந்த ஆண்டு இஜ்திமாவின் இறுதியில் அடைந்திருக்கின்றோம். ஒரு சுருக்கமான அறிக்கையை தங்கள் முன் வாசிக்கின்றேன். இந்த ஆண்டுக்கான கருத்தாக உங்களுடைய வாக்குறுதியை நீங்கள் கடைபிடியுங்கள் என்பதை ஹுசூர் அவர்கள் வழங்கியிருந்தீர்கள். ஆக இந்த கருத்து தீம் தான் உள்ளூர் இஜ்திமாவில் இருந்தது. ஹுசூர் அவர்களுடைய துவாக்களினால் இப்பொழுது நாங்கள் இங்கே கின்ஸ்லியில் இந்த இஜ்திமாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய எஜமானரே, அல்லாஹுக்கு மாபெரும் புகழனைத்தும். இந்த ஆண்டு இஜ்திமாவுடைய தீமுக்கு ஏற்ப பெரும் திறமை பெற்றவர்களும் இந்த நிகழ்ச்சிகளை வடிவமைப்பதில் இருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் நான் நன்றி செலுத்திக் கொள்கின்றேன். அவர்கள் மிகவும் சிறப்பான முறையில் பணியாற்றினார்கள். இதே போன்று யூகே ஜமாத்தினுடைய மற்ற மக்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களும் இதில் பல பணியாற்றியிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய ஹுசூர் அவர்களே, சில ஹைலைட்களை நான் இப்பொழுது கூறுகின்றேன். மக்கா மதீனா பற்றிய ஒரு நிகழ்ச்சி இருந்தது. பல்வேறு எக்ஸிபிஷன்கள் இருந்தன. குயின் ராணி அவர்களை பற்றியும் ஒரு எக்ஸிபிஷன் இருந்தது. ஒரு நூல் இருந்தது. அதில் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை எழுதி செல்லலாம் என்பதற்காக அந்த ஒரு புத்தகம் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. பல்வேறு ஆக்டிவிட்டிகள் இருந்தன. அதில் எல்லோரும் பங்கு பெறலாம் என்று வைக்கப்பட்டிருந்தது. அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகளும் போட்டிகளும் நடத்தப்பட்டன. ஹுசூர் அவர்களுடைய வழிகாட்டல் படி நாங்கள் 140 மேலான மக்களுக்கு பரிசுகளை வழங்கியிருந்தோம். விருதுகளை வழங்கினோம். பிறகு காதிம்களோடு அமர்ந்து மாலையில் உரையாடினோம். பல்வேறு விர்ச்சுவல் நிகழ்ச்சிகளும் காட்டப்பட்டன. அத்ஃபால்கள் எவ்வாறு அறிவு நிகழ்ச்சியில் முன்னேறலாம் என்பதற்கான ஒரு வழி அவர்களுக்கு அமைத்து கொடுக்கப்பட்டது. அத்ஃபாலுக்கான நிகழ்ச்சிகள் நடந்தன. பிறகு அல்ஹம்துலில்லா, 2 பிறகு ஹுசூர் அன்வர் ஐயதுல்லா அவர்களுடைய வழிகாட்டல் படி எங்களுக்கு முழு அளவில் இஜ்திமா நடத்துவதற்கு நல்வாய்ப்பு கிடைக்கிறது. அன்பிற்குரிய ஹுசூர் அவர்களே, அல்லாஹுடைய கருணை மற்றும் அருளால் இந்த ஆண்டு 5700 மேலான எண்ணிக்கை இருந்தது இஜ்திமாவில். நாசிம் ஆலா சாஹிப் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களும் சிறப்பான முறையில் பணியாற்றினார்கள். ஹுசூர் அவர்கள் எப்பொழுதும் எங்களுக்கு மிகவும் பரிவுடன் வழிகாட்டல் வழங்கி இங்கு வருகை தந்ததற்காக ஹுசூர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் துவா செய்கின்றோம். மேலும் அல்லாஹ் எங்களுக்கு சிறப்பான முறையில் பணியாற்றுவதற்கு நல்வாய்ப்பு வழங்குவானாக. மஜ்லிஸ் சார்பாகவும் நான் துவாவுக்காக விண்ணப்பித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ் எங்களை தங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப செயல்பாற்றக்கூடியவர்களாக ஆக்குவானாக. ஹசூர் அவர்களிடம் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுக்காக ஹசூர் துவா செய்கின்றார்கள். மேலும் எங்களுக்காக வழிகாட்டல் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஹசூர், தங்களுடைய அனுமதியோடு ஒரு சிறிய வீடியோ காட்ட விரும்புகின்றோம். அதில் இஜ்திமாவுடைய காட்சிகள் காட்டப்படும். ஆகே பட்தே ரஹோ தம் பதம் தோஸ்தோ.
دم بدم دوستو جو خلافت کے دامن کو تھامے رہے رحمتوں کی قبائیں بھی پا جائیں گے اس کی رسی کو مضبوط پکڑیں گے جو نصرتوں کی رضائیں بھی پا جائیں گے دیکھ لیں گے یہ اہل ستم دوستو آگے بڑھتے رہو دم بدم دوستو آگے بڑھتے رہو دم بدم دوستو دیکھو رکنے نہ پائے قدم دوستو دیکھو رکنے نہ پائے قدم دوستو آگے بڑھتے رہو دم بدم دوستو اچھا بسن المینامی முடிந்து விட்டதா இப்பொழுது கொடி பரிசாக வழங்கப்படும் வணக்கம் லவர் ஹுசூர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு இரண்டாயிரத்தி 2020 மற்றும் 2021 கொடியை வென்றவர்கள் ஹுதாம் அல் அஹமதியா மற்றும் அத்ஃபால் அல் அஹமதியாவில் المینامی ونر خدام الحمدیہ از ملٹن کینز قیادت بارک اللہ علیکم السلام علیکم ورحمۃ اللہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم With the grace of Allah و تعالیٰ کی فضل سے அஹமதியாவுடைய நோக்கம் இந்த இஸ்திமாவில் ஸ்போர்ட்ஸ் நடத்தப்பட வேண்டும் என்று நினைத்தது. ஆனால் ராணியுடைய
பிரிட்டனுடைய ராணியுடைய மரணத்தின் காரணமாக ஸ்போர்ட்ஸை இந்த முறை இந்த இசிமாவில் ஸ்போர்ட்ஸ் நடத்த வேண்டாம் என்று முடிவெடுக்கப்பட்டுவிட்டது. நம்முடைய ராணி நீண்ட காலமாக இந்த சமுதாயத்திற்கு மிகவும் கம்பீரமாக நீதியுடன் 70 ஆண்டுகளை விடவும் அதிகமாக தலைமை வகித்திருக்கிறார்கள். உலகம் முழுவதிலும் மார்க்க சுதந்திரம் வழங்கினார்கள். பல்வேறு மார்க்கங்களுக்கிடையே நல்ல தொடர்புகளை ஏற்படுத்த முயற்சி செய்தார்கள். இந்த அடிப்படையில் நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்றோம், நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அத்துடன் ஜமாத்திற்கு ஜமாத்தினுடைய ஹெட்குவார்ட்டரை இங்கு அமைப்பதற்கு அனுமதி கிடைத்தது. 4வது கலீஃபத்துல் மசீஹ் அவர்கள் இங்கு ஹிஜ்ர செய்த பிறகு அனுமதி கிடைத்தது. இது இந்த ராணியுடைய காலத்தில்தான் இங்கு ஹெட்குவார்ட்டர் அமைப்பதற்கு அனுமதி கிடைத்தது. நாம் சுதந்திரமாக இஸ்லாத்தின் போதனைப்படி அமல் செய்வதற்கும் தபலீக் செய்வதற்கும் நல்வாய்ப்பு கிடைத்தது. பிரிட்டனுடைய ராணி சார்லஸ் அரசரும் இவ்வாறே இந்த சமுதாயத்தினுடைய நல்ல விஷயங்களை நிலைபெறச் செய்தவாறு மார்க்க சுதந்திரத்தை அவர்கள் நிலைநாட்டுவார்கள் என்று நம்புகிறோம். இஸ்மாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மயன் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். நான் சில அடிப்படை விஷயங்களை பற்றி எடுத்துரைப்பேன். மஜ்லிஸ் குத்தாம் அஹ்மதியாவுடைய உறுப்பினர்களுடைய அடிப்படை விஷயங்களாகும் அது. அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக மனிதனை படைத்திருக்கின்றானோ அது அவனை வணங்குவதாகும். இது தொடர்பாக இபாதத்து செய்வதற்குரிய அழகிய முறை தொழுகையாகும், ஐவேளை தொழுகையாகும். ஒருவர் முஸ்லீம் என்று தன்னை அழைக்கும்போது அவருடைய கடமை என்னவென்றால் தமது தொழுகையை பாதுகாக்க முயற்சி செய்ய வேண்டும். முறையாக களப்பற்ற உணர்வுடன் தொழுகையை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தொழுகை ஏன் கடமையாக்கியிருக்கிறான் என்றால் தொழுகை இல்லாமல் மனிதனுக்கு ஆன்மீக முன்னேற்றம், ஆன்மீக வாழ்வு கிடைக்கவே முடியாது. தொழுகை இல்லாமல் மனிதனுடைய வாழ்வு, மனிதனுடைய ஆன்மீகம் சாத்தியமே கிடையாது. அல்லாஹ்வுடைய அருளால் பல அகமது இளைஞர்கள் இந்த விஷயத்தில் இதை பேணி நடக்கிறார்கள். தொழுகையை முறையாக தொழுகிறார்கள், அல்லாஹ்வுடன் தனிப்பட்ட தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நான் இதை கண்டுள்ளேன். பல அகமது இளைஞர்கள் அவர்களை நான் சந்திக்கும்போது அவர்களுடைய கடிதங்களை படிக்கும்போது அவர்கள் எந்தளவு அல்லாஹ்வுடன் உறுதியான தொடர்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் உணர்கிறேன். தமது நிலையை கண்டு மகிழ்ச்சி அடைந்து நாம் அமர்ந்து விடக்கூடாது. நம்முடைய தரம் ஒருபோதும் குறைந்துவிடக்கூடாது. தொடர்ச்சியாக இபாதத்துடைய தரமும் அல்லாஹ்வுடைய தொடர்புடைய தரமும் முன்பு விட அதிகமாக மேலோங்கிக் கொண்டே செல்ல வேண்டும். உடல் பௌதிகமாக நாம் உணவு உண்ண வேண்டும், உணவு உண்ண வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போன்று
ஆன்மீகத்திற்கும் உணவினுடைய தேவை இருக்கின்றது, அது தொழுகையாகும். சிலர் அல்லாஹ்வுக்கு முன்னால் குனிகிறார்கள், அவர்கள் கஷ்டம் வரும்போது ஏதாவது தேவை இருக்கும்போது அல்லாஹ்வுக்கு முன்னால் குனிகிறார்கள், அவர்களது பிரச்சனை தீர்ந்து விடும்போது அவர்களுடைய ஆன்மீக நிலை, ஆன்மீக வெப்பம் தணிந்து விடுகின்றது. தமது தொழுகைகளை முன்பை போன்ற நிலை இருப்பதில்லை, ஆன்மீக நிலை மாறிவிடுகின்றது. காலநிலை மாறுவதை போன்று கோடைக்காலம் வருகிறது, குளிர்காலம் வருகிறது, காற்று வீசுகின்றது, காற்றினுடைய திசை மாறிவிடுகின்றது. கோடை காலத்திற்கு பிறகு காற்று வீசுகிறது, மழை பெய்கிறது, குளிர்ந்த காற்று வீசுகின்றது. தற்காலிகமாக மனிதனுக்கு அந்த வெப்பத்திலிருந்து பாதுகாப்பு கிடைத்து விடுகின்றது, ஆனால் நிரந்தரமாக இருப்பதில்லை. அதே போன்று தொடர்ச்சியாக மனிதன் உணவு உண்ண வேண்டிய தேவையுடையவனாக இருக்கின்றான், அதே போன்று ஆன்மீக ரீதியாக உங்களது தொழுகை மூலமாக ஆன்மாவுக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும். அனைவரும் இதை தமது வாழ்வில் கண்டிப்பாக நினைவில் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய தோழனாக தொழுகை இருக்க வேண்டும், அதை விட்டு நீங்கள் பிரிந்துவிடக்கூடாது. உங்களுடைய தொழுகைகள் ஜமாத்தாக தொழ வேண்டும். கடந்த சில வருஷங்களாக கோவிடின் காரணமாக நம்முடைய பள்ளிவாசல்கள் மூடியிருந்தன, அல்லது எவ்வாறு முன்பு தொழப்பட்டு வந்ததோ அவ்வாறு தொழப்படவில்லை. வீடுகளில் ஜமாத்தாக தொழுவதற்கு மக்கள் தொழுது வந்தார்கள், ஆனால் இப்பொழுது சூழ்நிலை மாறிவிட்டது. நாம் மீண்டும் ஒரு முறை நம்முடைய மாநாடுகள் இஜ்திமாக்களை நடத்துகின்றோம், அனுமதி கிடைத்துவிட்டது. நாடுகள் சார்பாக வழங்கப்பட்ட கட்டுப்பாடுகள் அகற்றப்பட்டு விட்டன. மக்கள் உலகம் முழுவதிலும் தமது பணிகளை முன்பை போன்று ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அத்துடன் வீடுகளில் தொழக்கூடிய பழக்கம் மக்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. பள்ளிவாசல்கள் அல்லது தொழுகை மையங்களுக்கு வருவதற்கு பதிலாக வீடுகளில் தொழுவது என்பது அது தற்காலிக அனுமதியாக இருந்தது. ஒருவர் நோய்வாய்ப்படும் போது ஆக்சிஜன் கொடுக்கப்படுகின்றது. இப்பொழுது நிலை மேம்பட்டு விட்டது. ஆகவே முறையாக மனிதனுடைய ஆன்மீக வாழ்வாதாரத்தை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் முஸ்லீம் ஆண்களை பார்த்து, உங்களுடைய உள்ளூர் பள்ளிவாசல்களில் அல்லது தொழுகை மையங்களில் தொழ வேண்டும் என்று கூறியிருக்கின்றான். ஒருவருடைய ஆன்மீகத்திற்காகவும் ஆன்மீகத்திற்காக தொழுகை கடமையாக்கப்பட்டு இருக்கின்றது. தீய கெட்ட விஷயத்திலிருந்து தொழுகை தடுக்கின்றது. இறையச்சத்தின் பக்கம், நன்மையின் பக்கம் தொழுகை அழைக்கின்றது. நம்முடைய வாழ்வினுடைய நோக்கமே தீர்வு தொழுகையாகும். அல்லாஹ்வுடைய எண்ணற்ற அருள்களை இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. காலத்தின் இமாமை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் பாதிக்கின்றோம். தொழுகை இல்லாமல் இது பொருளற்றதாகும். அல்லாஹ்வுடைய
உரிமைகளை செலுத்துவதற்கான சிறந்த வழி தொழுகையாகும். அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுடைய உரிமைகளை செலுத்துவதற்குரிய சிறந்த வழியாகும். அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் அருள் உள்ளது. எண்ணற்ற மக்கள் எல்லாவித தியாகத்திற்காகவும் ஆயத்தமாக இருக்கிறார்கள். தியாகத்திற்காக அழைக்கப்படும் போது உடனே ஆஜராகிவிடுகிறார்கள். நாங்கள் கேட்டும் கட்டுப்பட்டோம் என்று கூறுகிறார்கள். எந்த தொண்டிற்காக அழைக்கப்படுகிறார்களோ அதற்காக அவர்கள் ஆஜராகிவிடுகிறார்கள். யூகே ஜல்சாவுக்காக ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் தம்மை அர்ப்பணித்தார்கள். தம்முடைய அன்றாட வேலைகளை விட்டுவிட்டு ஜமா தொண்டிற்காக தம்மை அர்ப்பணித்தார்கள். இந்த இஜ்திமாவுக்காகவும் அதே போன்று ஓரளவுக்கு மக்கள் அர்ப்பணிப்பு செய்துள்ளார்கள். சில மக்கள் பல நாட்களாக பணியாற்றி இருக்கிறார்கள். தமது தூக்கத்தை கூட அவர்கள் குறைத்திருக்கிறார்கள். தமது பணிகளுக்கிடையில் வருகின்ற அந்த களைப்பை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை, பொருட்படுத்தவில்லை. பொருள் தியாகத்திற்காக அழைக்கப்படும் போது உலகம் முழுவதிலும் எண்ணற்ற தூயவர்கள் மிக மகிழ்ச்சியுடன் பெரும் தொகையை ஜமாத்திற்காக கொடுத்து விடுகிறார்கள். இஸ்லாத்தினுடைய தப்லீகிற்காகவும் இஸ்லாத்தை பரப்புவதற்காகவும் கொடுக்கிறார்கள். மனிதன் தற்காலிகமாக தியாகத்திற்காக அர்ப்பணிப்பது போதுமானது கிடையாது. மாறாக அல்லாஹ் என்ன விரும்புகிறான் என்றால், மனிதனுடைய நிரந்தர நிலை இறையச்சம் கொண்டதாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை முன்பும் நான் கூறியிருக்கின்றேன். உங்களது ஆன்மீகத்தை பெறுவதற்கான அடிப்படை வழி தொழுகையாகும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் இதை கூறியிருக்கின்றான். அக்கைமிஸ் சலாத் இன்ன சலாத் அனில் ஃபாஷா வல் முன்கர். தொழுகையை நிறைவேற்றுங்கள். தொழுகை சந்தேகத்திற்கிடமின்றி தீய விஷயத்திலிருந்தும் வெட்கக்கடான விஷயத்திலிருந்தும் தடுக்கின்றது. இந்த வசனத்தில் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வழிகாட்டுகின்றான். தொழுகை என்பது மனிதனை தீமை வெட்கக்கேடான விஷயத்திலிருந்து காப்பாற்றுகின்றது. அல்லாஹ் விரும்பாத அனைத்து விஷயங்களிலிருந்தும் காப்பாற்றுகின்றது. ஆன்மீக ஒழுக்க வாழ்வுக்கு ஒரு நாளில் 5 வேளை தொழ வேண்டும். மிகவும் அர்ப்பணிப்புடன் களப்பற்ற தன்மையுடன் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அக்கமி சலாத்துடைய பொருள் என்னவென்றால், ஒருவர் தமது தொழுகையில் முறையாக தொழ வேண்டும். மிக முழு கவனத்துடன் பணிவுடன் மன்றாடி அல்லாஹ்வுக்கு முன்னால் தன்னடக்கத்துடன் தொழ வேண்டும். இந்த சமூகத்தில் பலவிதமான தீமைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வழியினுடைய ஒவ்வொரு திருப்பத்திலும் சமூகத்தை அழிக்கக்கூடிய தீமைகள் காத்திருக்கின்றன. எல்லா புறமும் பொய் நிறைந்து காணப்படுகின்றது. எந்த அளவு பரவிவிட்டது என்றால், உலகத்தினுடைய தேவைகளை நிறைவேற்ற பொய் பேசியாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பொய் பேசுவது சாதாரண விஷயம் என்று நினைக்கிறார்கள். அல்லாஹ்வும் நபி அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பொய்யை மிகப்பெரிய பாவமாக கூறியிருக்கிறார்கள். மிகவும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மனித சமுதாயத்திற்கு
மிகவும் தீமை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நாலு விஷயங்கள் ஒரு முனாஃபிக்குடைய காணப்படுகின்றன. நாலு விஷயங்கள். முதல் விஷயம் பொய் மோசடி, ஒரு முனாஃபிக்குடைய அடையாளமாகும். ஒரு மனிதன் பொய் பேசுகின்றான், பொய்யான சாட்சி கூறுகின்றான். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், இரண்டாவது மற்றும் மூன்றாவது அடையாளம் என்னவென்றால், அவன் தனது ஒப்பந்தத்தை முறிக்கின்றான், தனது வாக்குறுதியை முறிக்கின்றான், அவன் மீது சுமத்தப்பட்ட பொறுப்புகளை அவன் நிறைவேற்றுவதில்லை. இந்த காலத்தில் பல்வேறு ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள் செய்யப்படுகின்றன, தனிப்பட்ட ரீதியிலும் சரி, வியாபார ரீதியாகவும் செய்யப்படுகின்றன. ஆனால் பரிதாபம் என்னவென்றால், தனிப்பட்ட ரீதியாகவும் நாடுகள் தமது வாக்குறுதிகளை உடைத்து விடுகின்றன, முறித்து விடுகின்றன. இஸ்லாத்தின்படி ஒரு மனிதர் ஒப்பந்தம் செய்யும்போது அதை மீறிவிட்டால் மோசடி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு மனிதன் ஒரு சாதாரண விஷயத்தை பற்றி வாக்குறுதி செய்தாலும் அது அப்படியே அவன் நிறைவேற்ற வேண்டியது அவன் மீது கடமையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸின்படி பார்க்கும்போது அவ்வாறு அவன் செய்யவில்லை என்றால் முனாஃபிக்காக ஆகிவிடுவான். முனாஃபிக்குடைய நான்காவது அடையாளம், அவன் தீய வார்த்தைகளை பேசுகின்றான். அவன் சண்டையிடும்போது அவன் ஏசி பேசுகின்றான். நம்பிக்கை கொண்ட ஒருவரிடத்தில் இதை நாம் எதிர்பார்க்க முடியாது. நம்பிக்கை கொண்ட ஒருவர் அவருடைய கண்ணியத்தை உயர்ந்த தரத்தை பெற வேண்டும். முஸ்லிம்களாக இருப்பதன் காரணமாக நம்முடைய கடமை என்னவென்றால், எல்லாவித நயவஞ்சகத்தன்மையிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். எல்லா ஒப்பந்தத்தையும் எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற வேண்டும். காலத்தின் இமாமை ஹஜரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது ஈமான் கொண்டதாக நாம் வாக்குறுதி உடன்படிக்கை செய்திருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உண்மை பேரன்பின் மீது நாம் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். உலகத்தை விட மார்க்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம். சில நிமிடங்களுக்கு முன்பு நீங்கள் இங்கு எழுந்து நின்று நீங்கள் உடன்படிக்கை செய்தீர்கள். இதை பெரும்பாலும் ஜமாத்துடைய நிகழ்ச்சிகளில் நாம் எடுத்துக் கொள்கின்றோம். இது வெறும் வாயளவில் கூறுவது மட்டும் போதுமானதன்று. மனிதன் இந்த ஒப்பந்தத்தை பேணி நடந்தால் அது சரியாகும். தொழுகையினுடைய நேரம் வரும்போது உலகின் அனைத்து விஷயங்களையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய இபாதத்திற்காக அவன் சென்றுவிட வேண்டும். சில அசாதாரண சூழ்நிலைகள் வந்துவிடுகின்றன. அந்த நேரத்தில் அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கின்றான், தொழுகைகளை சேர்த்து தொழலாம் அல்லது தாமதித்து தொழலாம். அது அசாதாரண சூழ்நிலையாகும்.
சாதாரண சூழ்நிலை கண்டிப்பாக குறித்து நிறுத்தி தொழ வேண்டும். ஒருபோதும் போய் பேசக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் போய் பேசக்கூடாது. ஒப்பந்தம் செய்யும்போது, உடன்படிக்கை செய்யும்போது தம் உங்களது ஒப்பந்தத்தை முறிக்கக்கூடாது. உங்களது நாவு மென்மையானதாக இருக்க வேண்டும், இறைச்சம் கொண்டதாக இருக்க வேண்டும். இந்த சிறப்பம்சங்கள் நல்ல சமூகத்துக்கு உருவாக்கும். இந்த அடிப்படையில் உங்களது வாழ்வு அமையும் என்றால் நீங்கள் அல்லாஹ்வுடன் உயர்ந்த தொடர்புகளை ஏற்படுத்த முடியும். மற்றவர்களுக்கும் சமூகத்திற்கும் அது வழிகாட்டக்கூடியதாக அமைந்துவிடும். சில குத்தாம்கள் பல்வேறு பணி செய்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். நீங்கள் உங்களது வேலைகளில் சிறிதளவும் கூட மோசடி செய்யக்கூடாது. உதாரணமாக டேக்ஸ் கொடுக்கும்போது எந்தளவு கொடுக்க வேண்டுமோ அந்தளவு நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துவிட வேண்டும். நம்பி ஏதேனும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருந்தால் அல்லது ஏதாவது அரசாங்கத்தினுடைய ஃபார்ம்களை படிவங்களை நிரப்ப வேண்டும் என்றால் அதை உண்மையான முறையில் நிரப்ப வேண்டும். சந்தா கொடுக்கும்போது விகிதாச்சாரப்படி சந்தா கொடுக்க வேண்டும். ஒருவருக்கு ஏதாவது பொருளாதார பிரச்சனை இருக்கும் என்றால் அதை அவர் தெளிவாக விகிதாச்சாரத்தை விட குறைவாக கொடுப்பதற்கு அவர் அனுமதி கேட்க வேண்டும். போய் பேசக்கூடாது. இன்னொரு விஷயத்தையும் நான் கூறிவிடுகின்றேன். படிக்கக்கூடிய சிறுவர்கள் இதை கவனத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் யாருடன் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடன் இருப்பவர்கள் மிக எளிதாக உங்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்திவிட முடியும். அவர்களது தோழமை தீயதென்றால் உங்களிடத்தில் தீய விஷயங்கள் தோன்றிவிடும். போய் பேசக்கூடிய விஷயம், சண்டையிடுவது, உண்மையில் உண்மையில் இல்லாமல் இருப்பது, மென்மையாக பேசாமல் இருப்பது, இது போன்றவை தீய தோழமையின் காரணமாக மனிதன் மீது தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. எவ்வாறான தோழர்களை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். எவ்வித ஒழுக்க ரீதியாக ஒழுக்கக்கேடானவர்களாக இருக்கக்கூடாது. உங்களது ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும். நீங்கள் சண்டையிடக்கூடாது. நீங்கள் கடினமாக பேசக்கூடாது, மென்மையாக பேச வேண்டும். பெரிய வயதை சார்ந்த குதாம்களும் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஹஸரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத் வஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்ட பிறகு அன்னாரின் மீது நாங்கள் அன்னாருடைய போதனைப்படி நாங்கள் அமல் செய்கிறோம் என்று வாதித்த பிறகு இந்த விஷயங்கள் நாம் ஈடுபட்டுவிடக்கூடாது. ஹஸரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத் வஸ்ஸலாம் அவர்கள் கற்பித்த அனைத்து விஷயங்களையும், நபி அல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அனைத்து விஷயங்களையும் கவனத்தில் கொண்டவாறு இந்த தீமைகளை விட்டு விலகி இருக்க வேண்டும். பொய்யை பற்றி ஹஸரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள், ஒரு மனிதன்
முழுமையாக பொய்யை விடாதவரை அவன் தூய்மையானவனாக கருதப்பட முடியாது. உலகவாதிகள் பொய் இல்லாமல் வாழ்வு இல்லை என்று நினைக்கிறார்கள். இது தவறாகும். ஹஸ்ரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறுகிறார்கள், பொய்யின்றி வாழ முடியாதவர் ஒரு பொய் மனிதனை அழித்து விடுகின்றது. ஹஸ்ரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள், பரிதாபம் என்னவென்றால், இந்த உலக மக்களை பற்றி கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய உண்மையான அந்தஸ்து அவர்கள் கொடுப்பதில்லை. அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் எந்த ஒரு மனிதரும் உயிருடன் இருக்க முடியாது. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், பொய் அவர்களை, பொய் எனும் அசுத்தம் அவர்களை காப்பாற்றும், கஷ்டத்திலிருந்து ரட்சிப்பு கொடுக்கும் என்று நினைக்கிறார்கள். ஹஸ்ரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆகவேதான் அல்லாஹ் பொய்யை சிலை வணக்கமாக கூறியிருக்கிறார்கள். சிலை வணக்கத்தை பற்றி குறிப்பிடும் போது பொய்யை பற்றி அல்லாஹ் கூறியிருக்கின்றான். சிலை வணக்கத்தையும் பொய்யையும் ஒன்றாக கூறியிருக்கின்றான். ஹஸ்ரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், நினைவில் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய அருள் இல்லை என்றால் நீங்கள் மூச்சு கூட விட முடியாது, ஒரு முறை கூட மூச்சு விட முடியாது. அல்லாஹ்வுடைய உதவியின்றி, அல்லாஹ்வுடைய அருள் இன்றி ஒரு தடவை கூட நாம் மூச்சு வாங்க முடியாது, காற்றை சுவாசிக்க முடியாது. பொய் அவர்களை காப்பாற்றும் என்று எவ்வாறு நினைக்க முடியும்? இன்று அகமதி இளைஞருடைய பொறுப்பு என்னவென்றால், அவர்கள் முறையாக தொடர்ச்சியாக இது பற்றி முயற்சி செய்ய வேண்டும். முழுமையாக பொய்யை, மோசடியை விட்டுவிட வேண்டும். ஒரு முன்மாதிரியாக மாற வேண்டும் என்று முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு காதிமும், ஒவ்வொரு சிறுவரும் இதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்கு இணையாக பொய் ஆக்கிவிடக்கூடாது. ஒருபுறம் நாம் மிகவும் பெருமிதமாக, நாங்கள் எப்படிப்பட்ட ஜமாத் என்றால் அல்லாஹ்வுடைய ஜமாத்தாகும் என்று கூறுகின்றோம், அல்லாஹ்வுக்கு முன்னால் குனியக்கூடியவர்கள் என்று கூறுகின்றோம். அத்துடன் நம்மிடத்தில் பொய்யைக்கு எதிராக, பொய்யின் மூலமாக நம்மது பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வு காண்போம் என்றால், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காது. நான் ஏற்கனவே கூறியது போன்று ஒவ்வொரு காதிமுடைய பொறுப்பு என்னவென்றால், இது இப்போது ஒவ்வொரு காதிமும், ஒவ்வொரு சிறுவரும் பொய்யை விட்டுவிட வேண்டும். எவ்வாறான இயக்கத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டுமென்றால், எவ்வாறான நிகழ்ச்சி நடத்த வேண்டுமென்றால், அவளது நிலைகளை மேம்படுத்திக் கொண்டே செல்ல வேண்டும். நம்முடைய இளைஞர்கள் எல்லாவித பொய்யில் இருந்தும் விட்டுவிடக்கூடியவர்களாகவும், உண்மையை முழுமையாக பற்றி பிடிக்கக்கூடியவர்களாகவும் ஆகிவிடுவார்கள் என்றால் அவர்களிடத்தில் எல்லா ஒழுக்கங்களும் மேம்பட்டுவிடும். எவர் பொய்யை விட்டுவிடுவாரோ அவர் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டார், தமது வாக்குறுதியை முறிக்க மாட்டார், அவர் தீய வார்த்தை பேச மாட்டார். இவ்வாறான ஆண்களும் பெண்களும் தமது நல்லொழுக்கங்களை மேம்படுத்தி கொண்டே செல்வார்கள், நல்ல சமூகத்தை உருவாக்கி விடுவார்கள். எவர் தமது உடன்படிக்கைகளையும் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவாரோ, இந்த காலத்து மக்கள் தமது வாக்குறுதிகளை
நிறைவேற்றுவதை நிறைவேற்றாமல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். தனிப்பட்ட ரீதியாகவும் சரி, சமுதாய ரீதியாகவும் சரி, வாக்குறுதிகளை மீறக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். இது சாதாரண விஷயமாக தென்படுகின்றது. அந்த உயர்ந்த தரங்களை நாம் பெற்றால் நயவஞ்சகத்தினுடைய சங்கிலியிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய அந்த தரத்தை பெற வேண்டும். உலகத்தை விட மார்க்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்போம் என்ற அந்த தரத்தை அடைய வேண்டும். அகமது இளைஞர்கள் இந்த இடத்தை அடைந்துவிட வேண்டும். அவ்வாறு நடந்துவிட்டால் சமூகத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி விடுவோம். ஒரு காதிமிடம் இந்த விஷயங்களை முஸ்லீம் மோதலடியெல்லாம் கூறினார்கள். அன்னார் தெளிவாக கூறினார்கள், இளைஞர்கள் சீர்திருந்தாதவரை சமுதாயங்கள் சீர்திருந்த முடியாது என்று கூறினார்கள். ஹஜ்ரத் முஸ்லீம் மோதலடியெல்லாம் அவர்களுடைய தெளிவான சொற்களை நாம் இஜ்திமாக்களில் நாம் பேனர்களில் வைக்கின்றோம். இதை காட்டுவதற்காக மட்டும் வைக்கக்கூடாது. சில வருடங்களுக்கு முன்பு நான் குத்தால் மோதியாவுடைய இஜ்மாவில் கூறியிருந்தேன், இந்த நோக்கத்திற்கான இந்த மோட்டோடைய பேட்சை உருவாக்குங்கள். எப்பொழுதும் இது நினைவில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவுதான் பேனல் உருவாக்கினாலும் சரி, பேட்சஸ் உருவாக்கினாலும் சரி, நம்முடைய இளைஞர்கள் செயல் ரீதியாக தம்முடைய சீர்திருத்தத்தை உறுதியான எண்ணத்துடன் சீர்திருத்தம் ஏற்படுத்தாதவரை இந்த பேனர்ஸுகளும் இந்த பேஜஸும் எந்த பயனையும் தராது. ஒவ்வொரு காதிமும் தம்முடைய தனிப்பட்ட மிஷனாக இதை உருவாக்கிக் கொள்ள வேண்டும், தனிப்பட்ட பொறுப்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். உண்மை இஸ்லாத்தினுடைய தூது செய்தியை தப்லீகின் மூலமாக உலகின் மூளை முடுக்கு வரை சென்றடைய வைக்க வேண்டும். அல்லாவிடம் உதவி கோரியவாறு தனிப்பட்ட ரீதியாகவும் சரி, ஹஸரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத் வஸ்ஸலாமுடைய மிஷனை முழுமைப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய ஆன்மீக ஒழுக்க தரங்களை உயர்த்த வேண்டும். எந்த ஒரு பலவீனம் இருக்கக்கூடாது. உங்களுடைய கூற்றும் உங்களுடைய செயலும் சொல்லும் ஒரே போன்று இருக்க வேண்டும், சரிசமமானதாக இருக்க வேண்டும். இவ்வாறு செய்துவிட்டால் நீங்கள் பொய் பேசாதவர்களாக இருப்பீர்கள். பொய் பேசக்கூடியவர் நபியல்லாஹுடைய பார்வையில் ஒரு முனாஃபிக் ஆவான். ஒவ்வொரு பொறுப்பாக ஒவ்வொரு காதிமும் ஒவ்வொரு திஃபிலும் ஒவ்வொரு பொறுப்பாளரும் ஒவ்வொரு அகமதியும் ஹஸரத் முஸ்லீமோ ரலியல்லாஹுடைய இந்த சொற்களின் மீது குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். இந்த வெளி மிகுந்த சொற்களை முஸ்லீமோ ரலியல்லாஹுங்கள் கூறியிருக்கிறார்கள். இது ஒரு முழக்கம் மட்டும் கிடையாது, இது முழக்கம் மட்டுமின்றி இதன் மீது தொடர்ச்சியாக செயல்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. இளைஞர்கள் இது பற்றி சிந்தித்து சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். இது எவ்வாறான மோட்டோ என்றால், ஒவ்வொரு காதிமும் ஒரு புரட்சி ஏற்படுத்த முடியும். அதன் விளைவால் உலகில் ஒரு புதிய மேம்பாடை உருவாக்க முடியும். ஒவ்வொரு அடியும், நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும், இறைச்சத்தை வழங்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ஆன்மீக முற்றம் ஜமாத்துடைய முன்னேற்றமாக இருக்கும். எவர்கள் புதிதாக குத்தாமாக ஆகியிருக்கிறார்களோ இது விளையாட்டினுடைய பருவம், இது விளையாடக்கூடிய பருவம்,
உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்கள் அதில் உறுதியாகக்கூடிய பருவம் இதற்கு பிறகு வர இருக்கின்றது. ஒரு நீண்ட காலமாக இஸ்லாத்தினுடைய ஆரம்பகால மக்களை பற்றி நான் கூறி வருகின்றேன். அது இளைஞர்களை பற்றி கூறப்பட்டது, சிறுவர்களை பற்றி கூறப்பட்டது. அவர்களது வயது உங்களது வயதை விட அதே வயதுதான். அவர்கள் மூலமாக இஸ்லாத்திற்கு பெரும் முன்னேற்றம் கிடைத்தது. அவர்கள் தமது இலக்கை புரிந்து கொண்டார்கள். அவர்களுக்கு முன்னால் வைக்கப்பட்ட சேலஞ்ச் அவர்களை புரிந்து கொண்டு தமது வாழ்வை அமைத்து கொண்டார்கள். தம் மீது கடமையாக்கி கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய இபாதத்து, இபாதத்தின் தரத்தை, தமது ஒழுக்கத்தை, நட்பண்புகளை உயர்ந்த உச்சம் வரை கொண்டு செல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொண்டார்கள். அவர்களும் இள வயதினர்களாக இருந்தார்கள். தமது படைப்பினுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டார்கள். ஆகவே ஒரு சமூகத்தை மாற்றுவதற்கான சுமையை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் மூலமாக இவ்வாறான புயற்சி ஏற்பட்டது என்றால் உலகம் அதுபோன்ற புரட்சியை காணவில்லை. வரக்கூடிய காலத்திற்கும் அவர்கள் நிரந்தரமாக ஒரு முன்மாதிரியாகிவிட்டார்கள். நபி அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தை சார்ந்த உங்கள் மீதும் அந்த பொறுப்பு இருக்கின்றது. உண்மை உங்களது வாழ்வினுடைய ஒவ்வொரு செயலிலும் இருக்க வேண்டும். தனிப்பட்ட விவகாரமாக இருந்தாலும் சரி, உங்களது வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன கூறினாலும் சரி, செய்தாலும் சரி, அதில் உண்மை வெளிப்பட வேண்டும். ஒழுக்கக்கேடான விஷயங்கள், தீய பேச்சுக்கள், அதை விட்டு விலகி இருக்க வேண்டும் உங்களது வாழ்வு. அல்லாஹ்வுடைய நினைவு எப்பொழுதும் உங்களுக்கு இருக்க வேண்டும். இன்றிலிருந்து அதன் மீது நீங்கள் செயல்பட ஆரம்பித்து விடுங்கள். நீங்கள் உங்களது அந்த சிந்தனையை உறுதிப்படுத்தி விடுங்கள். உங்களது கடமைகளுடைய உண்மையை நீங்கள் புரிந்துவிட வேண்டும். நீங்கள் அனைவரும் இன்றும் கூட நீங்கள் உடன்படிக்கை செய்தீர்கள், உலகத்தை விட மார்க்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்போம் என்று கூறினீர்கள். இது மிகப்பெரிய பொறுப்பாகும். அல்லாஹ் கூறுகின்றான், உங்களது வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ் இந்த வாக்குறுதிகளை பற்றி கண்டிப்பாக கேள்வி கேட்பான் என்று கூறியிருக்கின்றான். ஒவ்வொரு நபரும் அதற்கு தமது வாக்குறுதி குறித்து பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இங்கு எழுந்து நின்று குதாம் அஹமதியாவுடைய உடன்படிக்கையை கூறுகிறீர்கள், அல்லது பையத்துடைய உடன்படிக்கையை நாம் கூறுகின்றோம். இந்த உடன்படிக்கை இதற்குரிய தரம் என்ன, இதனுடைய நோக்கம் என்ன? காலத்தின் கலீஃபாவுடன் எழுந்து நின்று நீங்கள் உடன்படிக்கை செய்கிறீர்கள். உங்களது வாழ்வினுடைய ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு நாளினுடைய ஒவ்வொரு நொடியும் இதை நினைவு வைத்திருக்க வேண்டும். உங்களது ஒவ்வொரு செயலும் அதை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் ஒருபுறம் உடன்படிக்கை செய்தீர்கள், உலகத்தை விட மார்க்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்போம் என்று உறுதிமொழி செய்கிறீர்கள். உங்களது வாழ்வதற்கு சாட்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்த காலத்தின் கலீஃபாவுடன் அல்லது ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜமாத்துடன் செய்த உடன்படிக்கை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். உங்களது வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காகவும், உங்களது நாடு சமுதாய தொண்டிற்காகவும், தொண்டை வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். இது எவ்வாறான பொறுப்பு என்றால், ஒவ்வொரு காதிமும் இதை கவனத்தில் வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு இதற்கு நல்வாய்ப்பை வழங்குவானாக. நீங்கள் உங்களது தொழுகைகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக.
எப்பொழுதும் உண்மையில் நிலைத்திருக்கக்கூடிய மக்களை சார்ந்தவர்களாக அல்லாஹ் உங்களை ஆக்குவானாக. இல்லாவித பொய் தவறான கூற்றிலிருந்து விளக்கியவர்களாக அல்லாஹ் உங்களை ஆக்குவானாக. வெளிப்படையாக சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஒருபோதும் பொய் பேசக்கூடாது. எல்லா நல்ல விஷயங்களின் பக்கம் அடியெடுத்து வைக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் உங்களை ஆக்குவானாக. உங்களது வாக்குறுதிகளை உடன்படிக்கைகளை இஸ்லாத்தை உலகின் மூளை முடுக்குவரை கொண்டிட செய்வோம் என்ற உடன்படிக்கையை நிறைவேற்றக்கூடியவர்கள் அல்லாஹ் உங்களை ஆக்குவானாக. நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய போதனை உலகில் பரப்பக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களை ஆக்குவானாக. ஹஜ்ரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக கிடைத்த அந்த இஸ்லாத்தை பரப்பக்கூடியவர்கள் அல்லாஹ் உங்களை ஆக்குவானாக. உங்களது அமல்கள் உயர்ந்த தரத்தை கொண்டவையாக இருக்கட்டுமாக. உண்மையின் சிறந்த முன்மாதிரிகளாக நீங்கள் இருக்க வேண்டும். நம்பிக்கையின் உண்மையான முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நீங்கள் அவ்வாறு ஆகிவிட்டால் இந்த சமூகத்தில் நல்லொழுக்க புரட்சியை உங்களால் ஏற்படுத்திவிட முடியும். இஸ்லாத்தின் கொடியை எல்லா கொடியையும் விட உயர்ந்த கொடியாக ஆக்கிவிட முடியும். இஸ்லாம் அகமதியத்து என்ற உண்மையை நீங்கள் உலகில் நிலைபெற செய்துவிட்டால் இவை நிகழ்ந்துவிடும். நான் ஏற்கனவே கூறியது போன்று முன்னவர்களுடைய உதாரணங்களை நான் கூறினேன். அவர்கள் இளைஞர்களாகத்தான் இருந்தார்கள். தமது அந்தஸ்து ஒருபோதும் குறைந்ததாக கருதக்கூடாது. தமது வயதை குறைந்த வயதாக நினைக்கக்கூடாது. சமூகத்தில் ஒரு புரட்சி உங்களை ஏற்படுத்த முடியும். நீங்கள் 15 வயதாக இருந்தாலும் சரி, 20 வயதாக இருந்தாலும் சரி, 30 வயதாக இருந்தாலும் சரி, 40 வயதாக இருந்தாலும் சரி, அந்த புரட்சியில் உங்களால் இணைய முடியும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் விலை மதிப்புள்ளதாக கருதுங்கள். இது தொண்டு செய்வதற்கான கடைசி வாய்ப்பாகும். ஒவ்வொரு காதிமும் தமது வயதுக்கேற்ப, தமது நிலைக்கேற்ப, அனுபவத்திற்கேற்ப ஹஜ்ரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாமுடைய மிஷனை முழுமைப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதனுடைய முதல் அடி தொழுகையாகும், இபாதத்தாகும். ஒருபோதும் பொய்யை கைவிட்டு விட்டுவிடக்கூடாது. தமது வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் உங்களிடத்தில் நான் கூறிய அனைத்து விஷயங்களும் உங்களிடத்தில் இருக்கட்டுமாக. அகமதித்துடைய மின்னுகின்ற நட்சத்திரங்களாக உங்களை ஆக்கிவிடுவானாக. உங்களது படைப்பினுடைய உண்மையான நோக்கத்தை அறியக்கூடியவர்கள் அல்லாஹ் உங்களை ஆக்குவானாக. குதாமுல் அஹமதியா மீது அல்லாஹ் தனது எல்லா விதத்திலும் தனது அருளை இறக்குவானாக. இஷா டிபார்ட்மெண்ட் மஷேல் ராகுடைய முதல் தொகுதியை மொழியாக்கம் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது. குத்தாம் அஹ்மதியா நிறுவப்பட்ட பிறகு ஹஜ்ரத் முஸ்லிம் மவ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு உடைய சொற்பொழிவுகள்
1938 பிறகு நிகழ்த்திய சொற்பொழிவுகள் 26 ஹுத்துபாக்கள் அதில் இருக்கின்றன. நான் அவர்களுக்கு ஆங்கில மொழியாக்கம், பீக்கன் நம்முடைய இளைஞர்கள், இது நம்முடைய இளைஞர்களுக்கு தர்பியத்திற்கு சிறந்த வழிமுறையாக இதை அல்ல ஆக்குவானாக. சலாத் எனும் மொபைல் அப்ளிகேஷனையும் ஏற்படுத்துவதற்கு கடந்த வருடமே அது உருவாக்கப்பட்டது, ஹுத்தான் மதியா உருவாக்கியது. தொழுகை கற்றுக்கொள்வதற்கு, மொழியாக்கத்துடன் கற்றுக்கொள்வதற்கு அதில் ஏற்பாடு இருக்கின்றது. இந்த ஆப் மூலமாக அந்த ஆப்பை பயன்படுத்தக்கூடியவர்கள் கொஞ்சம் படிப்படியாக தொழுகையை கற்றுக்கொள்ள முடியும். திருக்குறளுடைய சொற்பொருளும் இருக்கின்றது. ஆண்ட்ராய்டுக்கும் இது வெகு விரைவில் இந்த ஆப் ஆண்ட்ராய்டுக்காகவும் பயன்பாட்டுக்கு வந்துவிடும். தொழுகையை புரியக்கூடிய சிறந்த வழியாக இதை அல்ல ஆக்குவானாக, அல்ல அருள் செய்வானாக. ஹுத்தா மற்றும் அத்ஃபால் இதிலிருந்து பயன்பெற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.